பொறுமையும் நிதானமும் இருந்தால் முடியாத வேலைன்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. ஆக்சுவலாக என் கையில் இருக்க இந்த மம்முட்டி செட்டு ஒரு பவர் டில்லரில் வரக்கூடியது. அது என்ன ப்ராப்ளம்னா சென்ட்ரு பைப்பு வளைஞ்சிருச்சு வரப்பில் மோதி. அதை எப்படியாவது பெண்டு நிமித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வாடிக்கையாளர் ஒவ்வொரு ஒர்க் ஷாப்பாக ஏறி இறங்கியிருக்காரு. நிறைய நண்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை பெண்டு நிமித்தா உள்ளே இருக்கக்கூடிய த்ரெட் ராடு போகாது, அதனால் புதுசே மாற்றிருங்க ஐயார் அப்படின்னு அமைச்சிருக்காங்க. வாடிக்கையாளருக்கு தூக்கி எறிய மனசு இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சு நம்ம ஒர்க் ஷாப்புக்கு வந்தாருங்க. நான் என்ன சொன்னேன், அவங்க சொன்ன மாதிரி இதை பெண்டு நிமித்தா சொட்டையாக தான் இருக்கும், அதனால் த்ரெட் ராடு உள்ளே போகாது, அதை நான் உங்களுக்கு சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ட் ஆனிச்சு இல்லையா, அந்த பைப்பை கட் பண்ணிட்டு புதுசாக திக்னஸான ஒரு இன்ச்சு பைப்பை எடுத்து ஜாயின் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஜாயின் போடும்போது ரெண்டு பைப்புக்கு இடையில வெல்டிங் சரக்கு இறங்கிடக்கூடாதுங்க. அப்படி இறங்குனுச்சுன்னா த்ரெட் ராடு அந்த பைப்போட இன்னர் டயாமீட்டர் அளவு தான் இருக்கும், அதனால த்ரெட் ராடு உள்ள போகாதுங்க. அதே மாதிரி பைப்போட அவுட்டர்லையும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பைப்பு கவர் ஆகும். அதனால நம்ம வெல்டிங் பண்ணும்போது ரெண்டு பைப்புக்கு இடையில கேப் வச்சு வெல்டிங் பண்ணிட்டு அதை மட்டம் பண்ணி கிரைண்டிங் பண்ணாதாங்க கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவுட்ரு பைப்பையும் உள்ள விட்டு செக் பண்ணிட்டேன், ஃப்ரீயாக இருக்குது. என்னோட வேலைகள் பார்த்துட்டு இந்த வாடிக்கையாளருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ